பிரஸ்டீஜ் வழங்கும் டைனிங் டேபிள் இணைந்து வழங்குபவர் ஃபார்ச்சூன் ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயில். ஹலோ வணக்கம், இது பிரஸ்டீஜ் வழங்கும் டைனிங் டேபிள் கோ பிரசன்ட் பை ஃபார்ச்சூன் ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயில். நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன் வழக்கம் போல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு குழம்பு, அதாவது கோழி உருண்டை குழம்பு. நம்ம இப்போ கோழி உருண்டை குழம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு லென்த்தான ப்ராசஸ் தான், பட் நல்ல ஒரு சுவையானது. ஸோ கோழி உருண்டை குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கோழி உருண்டை குழம்பு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நல்லா ஃபைனாக சாப் பண்ண சிக்கன் 300 கிராம், பச்சை மிளகாய் 2, நறுக்கிய பூண்டு 5 நம்பர், நறுக்கிய இஞ்சி சிறிது, மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பொட்டுக்கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு 1/2 நம்பர், பொடியாக நறுக்கின கருவேப்பிலை சிறிது, கொத்தமல்லி சிறிது, புதினா சிறிது. குழம்பிற்கு தேவையானது என்னங்கிறத பார்த்துடலாம். பட்டை 2, கிராம்பு 2, ஏலக்காய் 3, சோம்பு 1/2 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் 6, வரமல்லி 2 டேபிள் ஸ்பூன், திருகிய தேங்காய் 1/2 நம்பர், சின்ன வெங்காயம் 10, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், தக்காளி 2, கருவேப்பிலை சிறிது, கொத்தமல்லி சிறிது, கசகசா 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தேங்காய் எண்ணெய் 100 ml. கோழி உருண்டை குழம்பு தேவையானது என்னங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த போன்லெஸ் சிக்கன், இதை வந்து நல்லா தண்ணி வடித்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதோட நல்லா ஃபைன் சாப் பண்ண பூண்டு, அடுத்ததாக இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுவும் ஃபைன் சாப் பண்ணியிருக்கோம். தென் பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, அடுத்தது புதினா. இந்த சிக்கனுக்கு தேவையான மிளகாய்த்தூள், அப்புறம் மிளகுத்தூள், கொஞ்சமாக லெமன், லைட்டாக லெமன் சேர்த்துக்கிறோம், லெமன் ஜூஸு, இதுக்கு தேவையான உப்பு, நல்லா ஃபைனாக சாப் பண்ண சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இது எல்லாமே வந்து ஃபைன் சாப்பிடு, நல்லா சின்னதாக வெட்டி வச்சுக்கணும். ஒரு சைடு வந்து நான் ஸ்டீமர் ஆன் பண்ணிக்கிறேன். இது நார்மலாக இட்லி பானை, நம்ம இட்லி பானை வந்து ஆன் பண்ணிக்கிறோம். இது பொட்டுக்கடலை மாவு லைட்டாக சேர்த்துக்கிறோம். இது கம்மியாக சேர்த்தா போதும், அதாவது ஒரு பைண்டிங் ஏஜென்ட். இது நல்லா வந்து எப்படி சப்பாத்தி மாவு பிசைகிறோமோ அது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகே ஓகே. ஸோ இதில் வந்து பச்சையாக சிக்கன் கறி மற்ற எல்லாமே சேர்த்து எல்லாம் ஃபைனாக சாப் பண்ண அதர் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா வாசமாக இருக்குது, அதாவது ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஃபைனாக இருக்குது. இதில் நம்ம உருண்டை உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அது நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நம்ம பார்ப்போம், பட் அதை நம்ம ப்ராக்டிக்கலாக செய்கிறப்போ ஒரு சில மெனக்கெடுகள் இருக்க தான் செய்யும். பட் நம்ம அதை மீறி அதுலேருந்து வெளில வந்து அதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ப்ரெசன்டேஷன் கிடைக்கும். நான் அடிக்கடி சொல்கிற விஷயங்கள் தான், அதாவது சிறிய மாற்றம் வந்து நிறைய பலனை கொடுக்கும். அது மாதிரி நமக்கு வந்து ப்ராசஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் ஒரு சூப்பரான டிஷ் வந்து நீங்கள் பண்ணிடுவீங்க. சூப்பர். இந்த மாதிரி நம்ம உருண்டையாக உருட்டியாச்சு, இதை உள்ளே போட்டுடலாம். அப்படியே இட்லி பானையில் இறக்கியாச்சு. ஸோ இது ஒரு சைடு ரெடி ஆகட்டும். கோழி உருண்டை குழம்புக்கு வந்து கோழி உருண்டை ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு. இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதிலே நம்ம சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்ததாக ஜீரகம், தென் வரமிளகாய், இது வந்து நம்ம காரத்துக்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். தென் மிளகு சேர்த்துக்கிறோம். அப்புறம் கசகசா, இதோட கொஞ்சமாக கேஷ்நட், முந்திரி பருப்பு நம்ம வேணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா தேவைப்படாது. பட் இது வந்து ஒரு ரிச்னஸ் கொடுக்கும், வேணால் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக வர மல்லி, தென் அடுத்ததாக நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். திருகின தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதில் வந்து லைட்டாக நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அதாவது யூஸ் பண்ணுற எண்ணெய்கள் செய்முறைகள்லாம் வந்து உங்களுக்கு அதோட சுவையும் வந்து நிர்ணயம் பண்ணுது. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல,
உங்களுக்கு வந்து ஒரு டிஷ் செய்கிறப்பே வந்து நமக்கு இந்த அப்பிடேட் பண்ணும், இந்த மூளை போய் நாக்கு சொல்லும் டே சாப்பிடு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ தான் வந்து அந்த உமிழ்நீர் வந்து சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்ததாக நம்ம இது ஆறினோன்னே கொஞ்சமாக தண்ணி எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான வாசம் கொடுக்குது. என்னோடய மூளையில் போய் சொல்லுது சாப்பிடுன்னு. இதை கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா நம்ம ஃபைனாக பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு சைடு இருக்கட்டும். ஸோ அடுத்து நம்ம கோழி உருண்டை ரெடி ஆகிடுச்சு, மசாலா ரெடி ஆகிடுச்சு, குழம்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோம். இதில் சோம்பு, கொஞ்சமாக சோம்பு, தென் ஜீரகம், இது தாளிப்பு, வரமிளகாய் கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இதில் நல்லா சாப் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வதங்கிடுச்சு. இதில் இஞ்சி பூண்டு விழுது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். தென் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். இந்த பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ ஒரு சைடு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ் மூமெண்ட் தான், சூப்பர். ஸோ இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம இந்த சைடு வந்து மசாலா ரெடி பண்ணிவிட்டு இந்த குழம்பு கொதிக்கிறப்ப இந்த உருண்டையை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி, லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிறோம். அந்த தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகும். தென் ஒரு கொதி வருது. இப்போ நம்ம இந்த அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கிறோம். அது சீக்ரெட் ஆஃப் அவர் டிஷ். அது நம்மளே அரைச்ச மசாலா. ஈவன் நம்ம ஷோ பார்த்து பண்ணுறவங்களுக்கு இது சீக்ரெட்டே கிடையாது. இது சாதாரண விஷயந்தான். ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு வந்து உங்களுக்கு போக போக உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஒரு பிளானிங் தான், ஒரு கரெக்டான ஒரு ப்ரிப்பரேஷன் மட்டும் நம்ம குக்கரியில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே ஈஸி தான். அவ்வளோதான். இது நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, பாருங்கள் இந்த மசாலா நல்லா கொதிச்சு, அதாவது சிக்கன் வந்து இன்றைக்கி ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஓகே, ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த உருண்டை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்த்ததுனால உங்களுக்கு உடையாமல் இருக்குது. நம்ம சாப் பண்ணதுனால உங்களுக்கு சின்ன சின்ன துகள்கள்லாம் இருக்குது பாருங்கள். இதில் கூட நம்ம குழம்பு உள்ளே போயிடும். நம்ம மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா உங்களுக்கு அப்படியே நல்லா மையாக அரைஞ்சோ அது ஒரு மாதிரி பிசுன்னு ஆயிரும். இந்த மாதிரி நம்ம ஃபைனாக வெட்டி போட்டோம் அப்படிங்கிறப்ப அது ஒரு டேஸ்ட்டு தான். இந்த மாதிரி நம்ம பண்ணுற உணவு ஒவ்வொரு செகண்டும் நம்ம ரசித்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ருசி ஆட்டோமேட்டிக்காக நல்லா வந்துடும். ரெடி ஆயிடுச்சு.
கோழி உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். உருண்டை செய்ய தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா கலந்தோன்னே சிறு சிறு உருண்டையாக உருட்டி நம்ம இட்லி பானையில் அவிச்சு எடுத்து வச்சுக்கணும். கடாயில் தேங்காய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு, கசகசா, வரமிளகாய், வரமல்லி, தேங்காய், கருவேப்பிலை இவை எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நன்கு மைய அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். கடாயில் தேங்காய் ஊற்றி சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை தாளித்து நறுக்கிய வெங்காயம் சேர்த்து அதோட இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக மிளகாத்தூள் கலந்து தக்காளி சேர்த்து வதங்கினோன்னே அரைச்ச விழுதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போனோன்னே கொஞ்சமாக உப்பு கலந்துட்டு அதோட ஒரு கொதி வந்தோன்னே நம்ம அவிச்ச உருண்டைகளையும் கலந்துட்டு மிதமான சூட்டில் ஒரு 3 நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னா சூப்பரான கோழி உருண்டை குழம்பு தயாராகிடும். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களோட கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு ப்ராப்பர் அப்ரிஷியேஷன் சொல்லலாம். கீப் வாட்சிங் சரிகமா டிவி ஷோஸ் தமிழ் யூடியூப் சேனல். இது நம்ம பிரஸ்டீஜ் வழங்கும் டைனிங் டேபிள், பிரசன்டட் பை ஃபார்ச்சூன் ரிஃபைன்ட் சன்ஃப்ளவர் ஆயில். நான் உங்கள் செஃப் பாலனி முருகன். நன்றி, வணக்கம். டிப் ஆஃப் த டே, அதாவது கட்லெட்டு, கோலா உருண்டை, அந்த நக்கட்ஸ் அப்படின்னா செய்கிறப்ப உங்களுக்கு அதாவது ஷேப்டு ஸ்டார்டர்ஸ் அதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சு முடித்தோன்னா ஃபஸ்ட்டு பீஸ்லேயே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடும். அதாவது ஃபுல்லாக செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் கடைசியாக டேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருப்பி நம்ம ஃபஸ்ட்லேருந்து ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ். அதாவது ஸ்டீம்டு மசாலா சப்பாத்தி. அதாவது நம்ம சப்பாத்தி அது உள்ளார ஸ்டஃப் பண்ணி ஸ்டீம் பண்ணி அப்புறம் கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப ஒரு அருமையான டிஷ் அப்படின்னு சொல்லலாம்.